ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா நேற்று டாப்பிக்கோட கண்டினியூவேஷன் தான். வாட்டர் ஃபால்ஸ் இன் தமிழ்நாடு பார்ட் 2 பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வாட்டர் ஃபால் என்னென்னா ஐயனார் கோவில் வாட்டர் ஃபால். இதோட லொக்கேஷன் வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இப்போ நான் கோர்ஸ் ரிவர் வந்து எல்லா வாட்டர் ஃபால்ஸுக்கும் சொல்கிறேன். அது வந்து அந்த ஃபால்ஸ்லேருந்து போகிற ரிவராக இருக்கலாம், மேபி அந்த ஃபால்ஸோட ஆரிஜினில் இருக்க ரிவராக இருக்கலாம். எதுவாக எக்ஸாமில் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ணிக்கோங்க. இப்போ ஐயனார் கோயில் வாட்டர் ஃபால்ஸோட லொக்கேஷன் வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக். அதில் உள்ள கோர்ஸ் ரிவர் வந்து பாலாறு அண்டு நீராரோட ஜங்ஷனில். நெக்ஸ்ட்டு கிள்ளியூர் ஃபால்ஸு. இதோட லொக்கேஷன் வந்து செர்வராயன் ஹில்ஸ் ஆஃப் சேலம் டிஸ்ட்ரிக். ரிவர் வந்து பெரியாறு ரிவர். இதோட ஹைட் வந்து 300 feet ஹைட். இந்த கிள்ளியூர் ஃபால்ஸ் வந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் போய் ஏற்காடு லேக்கை மீட் பண்ணுது. நெக்ஸ்ட்டு கும்பக்கரை ஃபால்ஸு. லொக்கேஷன் வந்து பழனி ஹில்ஸ் ஆஃப் தேனி டிஸ்ட்ரிக். பழனி ஹில்ஸுன்றது ஒரு மவுண்டைன் ரேஞ்சு. இதே நீங்கள் கொடைக்கானல் வந்து பழனி ஹில்ஸில் தான் லொக்கேட் ஆகிருக்கு, அதனால இதை கொடைக்கானல் ஹில்ஸுன்னு சொல்லியும் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இதோட கோர்ஸ் ரிவர் வந்து பாம்பார். நெக்ஸ்ட்டு குட்லாடம்பட்டி ஃபால்ஸு. லொக்கேஷன் வந்து சிறுமலை ஃபுட்ஹில்ஸ், வாடிப்பட்டி, மதுரை. சில ஃபால்ஸில் என்னென்னா ரிவராக போகாமல் டிஸப்பியர் ஆயிடுது, அதனால அதுக்கு அந்த கோர்ஸ் ரிவர் மட்டும் கொடுத்துருக்க மாட்டேன். நெக்ஸ்ட்டு மங்கி ஃபால்ஸு. இதோட லொக்கேஷன் வந்து ஆனைமலை ஹில் ரேஞ்ச் ஆஃப் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக். நியரஸ்ட்டு ஏதாச்சும் ஃபேமஸான பிளேஸ் இருந்தாலும் பார்த்து வச்சுக்கோங்க. நியர் டு வால்பாறை. இந்த மங்கி ஃபால்ஸில் வந்து ஒரு டேம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க, அது ஆலையார் டேம். நெக்ஸ்ட்டு பைக்காரா ஃபால்ஸு. பைக்காரா ஃபால்ஸோட லொக்கேஷன் வந்து ஊட்டி. ரிவர் வந்து பைக்காரா தான். இந்த பைக்காரா ஃபால்ஸில் வந்து ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்ட் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சென்குவாப்பட்டி ஃபால்ஸு. லொக்கேஷன் வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக். ரிவர் வந்து இதில் வந்து ஒரு 4-5 ரிவர் சேருது. ஃபஸ்ட்டு என்னென்னா பரம்பிக்குளம், ஆலியார், ஷோலியார் அண்டு பாலார் ரிவர். நெக்ஸ்ட்டு சிறுவாணி ஃபால்ஸு. சிறுவாணி ஃபால்ஸ் வந்து சிறுவாணி ஹில்ஸ் ஆஃப் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக். இதில் ஓடுற ரிவரும் வந்து சிறுவாணி ரிவர். இந்த சிறுவாணி ரிவர் என்ன சொல்கிறாங்கன்னா செகண்ட் டேஸ்டியஸ்ட் ட்ரிங்கிங் வாட்டர் இந்த வேர்ல்டுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த சிறுவாணி ஃபால்ஸ் இந்த ஹில்லிலே வந்து சில ட்ரைபல்ஸ் இருக்காங்க. யாருன்னா முடுகார்ஸ் அண்ட் இருளார்ஸ். நெக்ஸ்ட்டு திருப்பிறப்பு வாட்டர் ஃபால்ஸ். லொக்கேஷன் வந்து குலசேகரம், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக். ரிவர் வந்து கோடையூர். டேம் வந்து பேச்சிப்பாறை டேம். இந்த திருப்பரப்பு வாட்டர் ஃபால்ஸ் என்னன்னு சொல்கிறாங்கன்னா குமரி குற்றாலம்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு உலக்கை அருவி வாட்டர் ஃபால்ஸு. இதை வந்து ராட் ஃபால்ஸ்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஏன் இந்த பேருனா இந்த ஃபால்ஸ் வந்து தூரமாக இருந்து பார்க்கல உலக்க மாதிரியே இருக்குமா, அதனால. அடுத்து பார்க்க போகிறதெல்லாம் சும்மா குட்டி ஃபால்ஸ் தான். இதோட லொக்கேஷன் வந்து அழகிய பாண்டிபுரம் ஆஃப் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக். ஓடுற ரிவர் வந்து பழையார். நெக்ஸ்ட்டு வைதேகி ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸுக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னா இந்த ஃபால்ஸில் தான் வந்து வைதேகி காத்திருந்தாள்ன்ற படம் ஷூட் பண்ணாங்க. குணா கேவ்ஸ் மாதிரி இந்த ஃபால்ஸுக்கு வைதேகி ஃபால்ஸ்னு அப்படியே பேர் வந்துருச்சு. இதோட லொக்கேஷன் வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக். இந்த வைதேகி ஃபால்ஸே இன்னும் தமிழ் 900 என்னன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா 900 மூர்த்தி கண்டி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து வட்டப்பாறை ஃபால்ஸு. வட்டப்பாறை ஃபால்ஸோட லொக்கேஷன் வந்து கீரிப்பாறை ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஆஃப் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக். ஓகே, தேங்க்யூ. நம்ம இதோட ஃபால்ஸ் இது கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வேறு டாப்பிக்கோட நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.